வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். மீஷோல ஒரு ரிங் லைட் ஆர்டர் பண்ணியிருந்தோம். அதோட அன்பாக்சிங் தான் இந்த வீடியோ. ஸோ பாருங்க, ஓப்பன் பண்ணதுமே நமக்கு லைட்டு தான் இருந்துச்சு. அது ஒரு கவரில் கொடுத்துருந்தாங்க. அப்புறம் மொபைல் வைக்கிறதுக்கு அந்த கிளிப்பு, அதுக்கப்புறம் ஸ்டாண்ட் எல்லாமே ரிங் லைட்டோட ஃபிட் பண்ணுறதுக்கான பொருள் எல்லாம் கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் ஸ்டாண்டை நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோம். இப்போ ஆன் பண்ணலாம். இதில் வந்து 3 மோடு கொடுத்துருந்தாங்க. வார்ம், கூல், அப்புறம் நார்மலாக இருக்க மாதிரி. அதுக்கப்புறம் லைட் வந்து படிப்படியாக இன்க்ரீஸ் ஆகிறதுக்கும் படிப்படியாக குறையதுக்குமே ஆப்ஷன் கொடுத்துருந்தாங்க.